ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி பிக் ஒன் ரெசிபீஸில் நம்ம பார்க்க போகிற டிஷ் வீட் ப்ளம் கேக். ஆமாங்க, வீட் ப்ளம் கேக். இன்றைக்கி வந்து வித்தவுட் ஆல்கஹால் எக்லாம் யூஸ் பண்ணாமல் எப்படி வந்து வீட்டிலேயே செய்கிறது, ஓவன்லாம் யூஸ் பண்ணாமல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன். அந்த ஆப்பிள் நல்லா க்ளீன் பண்ணி தோலா சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு அந்த ஆப்பிள் ஜூஸ் மட்டும் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி அவ்வளோவா சேர்க்காமல் இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. ஒரு 3/4 டம்ளர் வர அளவுக்கு அந்த ஆப்பிள் ஜூஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ளம் கேக் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இதில் முக்கியமாக ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க ப்ளம் கேக்கில். அதெல்லாம் தேவையான அளவு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் வந்துட்டு பட்டர், அதாவது குக்கிங் பட்டர், அதுக்கப்புறம் அந்த ஆப்பிள் ஜூஸ், அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு சுகர் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. பிளெண்ட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்க ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ்லாம் வந்துட்டு இதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து இதை அப்படியே ஊற விட்டுருங்க, இந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ்லாம் இந்த இதுலேயே. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 1 கப் கோதுமை மாவு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஆட் பண்ணி கலந்துக்கலாம். ஸோ 5 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவு வந்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கோங்க. அதாவது கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு வந்து விஸ்க் யூஸ் பண்ணாமல் நம்ம கரண்டியை யூஸ் பண்ணுறதால ஒரே டைரெக்ஷன்லேயே வந்து இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும், கட்டிலாம் இல்லாமல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பட்டை பொடி, சினமன் பவுட்ரு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது நீங்கள் உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அப்படி இல்லைனா நீங்கள் விருப்பப்பட்டால் ஏலக்காய் பொடி கூட இந்த மாதிரி 2 பிஞ்ச் சேர்த்துக்கலாம் இதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக. ஸோ இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, நான் மிக்ஸி ஜாரில் பிளெண்ட் பண்ண பார்த்திங்கன்னா அது மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1/2 டம்ளர் சர்க்கரை, நீங்கள் எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பில் 1/2 கப் சர்க்கரை, 1/4 கப்பு வந்து பட்டர், அப்படி இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில், அதுக்கப்புறம் அதே கப்பில் ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் எடுத்து ஆப்பிள் ஜூஸ், இது 3த்தையும் பிளெண்ட் பண்ணி தான் ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் வந்து நான் வந்து ஒரு எடுத்து வச்சேன். பிளெண்ட் பண்ணி 1 நிமிஷம் இந்த மெஷர்மெண்ட்டில் தான். ஸோ அதே மாதிரி அதே கப்பில் 1 கப் அளவுக்கு ஃபுல்லாக கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன். இதுதான் மெஷர்மெண்ட்டு. இப்போ வந்து நான் சொன்னேன் இல்லையா, அதில் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ண போகிறதில்ல. அதுக்கு பதிலாக தான் ஈனோ வந்து யூஸ் பண்ணுறோம். அது நல்லா வந்து உப்பி வர்றதுக்காக கேக்கு. இது வந்து ஈனோ டிசால்வ் ஆகிறதுக்காக சும்மா லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன், அவ்வளோதான். இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க இந்த பேட்டரில். இதில் வந்து நம்ம மில்க் சேர்க்காததுனால நம்ம ஆப்பிளோட ஜூஸ் தான் சேர்த்துருக்கோம். அதுவும் தண்ணிலாம் அவ்வளோவா சேர்க்காமல் ஆப்பிள் ஜூஸ் மட்டும். இது வந்து ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தாங்கும். ஏன்னா பால் சேர்த்து செஞ்சால் அவ்வளோ ரொம்ப நாள் வராது, ஒரு 4 டேஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருக்க முடியாது. இது வந்து உங்களுக்கு நல்லா தாங்கும். ஸோ இப்போ நம்ம பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. அதை வந்து ஒரு ஃபாயில் பாக்ஸில் வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அந்த ஃபாயில் பாக்ஸ் வந்து நல்லா வந்து பட்டர் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன் சுற்றிலையும் அடியிலலாம். ஏன்னா பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணாமல் அதில் இது பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ப்ரீ ஹீட் பண்ணப்பட்ட பேன் இது. இதில் வந்து பேஸில் வந்து ஒரு பிளேட் வச்சுட்டு, அலுமினியம் பிளேட் வச்சுட்டு அது மேலே இந்த ஃபாயில் பாக்ஸ் வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ மூடிடுங்க. இது வந்து அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வந்து 25 to 35 மினிட்ஸ் வந்து அப்படியே வச்சுருங்க, மீடியம் ஃப்ளேமில். ஸோ இப்போ வந்து நம்ம கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஃபோர்க் வச்சு செக் பண்ணிக்கிட்டேன், நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேஸ்டான ஸ்வீட்டான வீட் ப்ளம் கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுவும் ஆல்கஹால் யூஸ் பண்ணாமல், ஓவன் யூஸ் பண்ணாமல், எக்லாம் யூஸ் பண்ணாமல். ஸோ அதுவும் மைதா மாவும் யூஸ் பண்ணல, கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம ஃபாயில் பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒட்டவே இல்லை, நல்லா வந்திருக்கு. ஃபாயில் பாக்ஸில் ஒட்டாமல் அழகாக வெளியே வந்துருச்சு பாருங்கள். இந்த ஃபாயில் பாக்ஸ் வந்து ஹீட்டாக இருக்கும். நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு அது கூல் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து இந்த மாதிரி வெளியே எடுங்க. சூடாக இருக்குள்ளே எடுக்காதீங்க. ஸோ இப்போ வந்து கட் பண்ணிடலாம். உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஸோ கட் பண்ணியாச்சு. உள்ளே பாருங்கள், உள்ளேயும் நான் நம்மளோட கேக் ப்ளம் கேக் வீட் ப்ளம் கேக் வந்து நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீட் ப்ளம் கேக் ரெடி சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் என்னோடய நெக்ஸ்ட் வீடியோஸ்க்கு.